ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு 3 ஜோடி சேலத்தில் இருக்குது நம்மள்ட்ட. இந்த புறா நம்மள்ட்ட தான் இருக்குது, சேலத்தில் இருக்குது. இந்த புறா பாருங்கள், சேலத்தில் இருந்து பார்த்தா நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ஐசன் வீடியோலாம் போகிறோம் பாருங்கள். யாராவது தேவைப்பட்டால் டேரெக்டாக எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இன்ஷால்லா வாங்கிக்கலாம். நல்லா சூப்பர் கலர் இந்த புறா. வாங்கி இன்னொரு ஜோடி காட்டுறேன். இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா இது டைமிங் ஜோடி. ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலே கேரண்டியாக பறக்கும் இந்த ஜோடி. பாருங்கள், ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஓல்டு 11 இன்ச் ஃபீமேலு. பாருங்கள், இது ஐசன் வீடியோலாம் போகிறோம் பாருங்கள். ஐசன்லாம் நல்லா தெளிவாக இருக்கும் புறா ஐசன்லாம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகிருங்க, அதிலே நிறைய புறா நான் சேல்ஸ் போடுவேன், அதில் நீங்கள் பார்த்து கூட எடுத்துக்கலாம். வாங்க இன்னொரு ஜோடி காட்டுறேன். இந்த ஜோடி பாருங்கள், இது வந்து சேலத்தில் இதோட பட்டா பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 ஹவர் அந்த மாதிரி பறந்துருக்கு கேரண்டியாக. அவர் சொல்லி தான் புறா அமுச்சு விட்டார் பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா கேரண்டியாக அந்த புறாலாம் பறக்கலான்னா நம்ம ரிட்டர்னுக்கும் இந்த புறா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி புறா இதெல்லாம் யார்கிட்ட தேவைப்பட்ட கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இன்ஷால்லா வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் சேஃபாக புறா அமுச்சிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.